ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் அன்மஜிக்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபயர் போல்ட்டோட டாக் 2 அப்படிங்கிற வாட்ச் மாடலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 2000 ரேஞ்சில் வருது. ஸோ இப்போ கரண்ட்டில் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதில் பார்த்திங்கன்னா 1899 ரூபா, அதாவது 1900 ரூபாயிலேயே இது கிடைக்கிது. நார்மலாக பார்த்திங்கன்னா 2300 ரூபாய் கிட்ட இதோட ப்ரைஸ் இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் காமிச்சிருக்கு. இது நான் எஸ்டர்டே, அதாவது 26 ஜூலை ப்ளேஸ் பண்ணது. அதில் பார்த்திங்கன்னா 1899 ரூபா காமிச்சிருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதுவுமே டாக் 2 சேம் மாடல் தான். ஸோ அப்பப்போ இந்த ஆஃபரும் வருது, அதுவும் வருது. அதே மாதிரி நீங்கள் யூபிஐயில் பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நான் கீழே வேணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ஃபயர் போல்ட்டில் இப்போதைக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேக்கேஜ் வரும். இதில் பார்த்திங்கன்னா சேவக்ஸ் அப்படின்ட்டு ஒரு பாக்ஸில் தான் வருது. ஸோ வெளியில் பேக்கிங் மட்டும் தான் ஃபயர் போல்ட்டுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளார ஒரு சிங்கிள் பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ ரெட்மியோடலாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பாக்ஸ் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதில் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் வருது. இந்த வெண்டார் தான் சேவக்ஸ் டெக்னாலஜி. ஸோ அவங்கள்ட்ட வரது தான் இது. இது பார்த்திங்கன்னா அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது. அமேசானில் இந்த ஆஃபர் போல் ஆக்சுவலாக நார்மலாக 2400 ரூபான்னு தான் காமிக்குது அமேசானில். ஸோ இது ஃபயர் போல்ட்டோட ஸ்பெஷல் ஆஃபராக போட்டுக்கிட்டுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா விராட் காலிங் அப்படின்னு போட்டு அந்த வாட்சோட ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் காலிங் எனேபிள் உண்டு இதில். ஸோ ஒரு 1800 ரூபாயிலே ப்ளூடூத் காலிங்கோட வரது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்த வாட்ச் என் ஃப்ரெண்ட் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. சேம் மாடலுக்கு இப்போ ஆஃபர் வந்ததுனால தான் இதை அன்பாக்சிங் பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா முன்னாடியிலேருந்தே இருக்குது. இது கொஞ்சம் பழைய மாடல், பட் ஆனால் நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம ஓப்பன் பண்ணுறப்போ பார்க்கலாம். இதோட எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 9999 ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம வாங்கினது பார்த்திங்கன்னா 1899 ரூபாய்க்கு ஒரு வாட்சும் 2259 ரூபாய்க்கிட்ட அந்த 5% கேஷ்பேக்கோட நம்ம யூபிஐயில் பேமெண்ட் பண்ணுறப்போ வரும். ஸோ அதோட சேர்த்து ஒரு 2000 ரூபாய்க்கிட்ட வாங்கியிருக்கோம் நம்ம. ஸோ ரெண்டுத்துக்குமே பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் ஆனால் ரெண்டுமே பில் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வாட்ச் எனக்கு நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேஸ்லேயே இந்த வாட்ச் பார்த்திங்கன்னா இப்போது ஆஃபர் போயிட்டுருக்க டைமில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 நாள் கழித்து தான் வந்துச்சு. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. ஸோ சார்ஜரை பொறுத்த வரைக்கும் மேக்னெட்டிக் சார்ஜர் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல் பாடி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா பேக் சைடில் ப்ராப்பராக நீங்கள் பக்கத்தில் சார்ஜ் எடுத்துகிட்டு போனோடனே கரெக்டாக ப்ளேஸ் ஆகுது. ஸோ ஒரு சில மாடலில் கரெக்டாக ப்ளேஸ் ஆகாது. அதே மாதிரி நல்லா பவர்ஃபுல்லாகவும் இருக்குது மேக்னெட்டு. நீங்கள் அதை வச்சுட்டு கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ பில் குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. ஒரு சில ஃபயர் போல்ட்டோட பேசிக் மாடல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லை. பில் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஸ்க்ரீன் கவரையும் நம்ம இப்போ பிரிச்சாச்சு. ஸோ அதில் டயல்லுமே பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்திங்கன்னா அதில் நம்பரிங் நார்மலாக எப்படி வாட்சில் கேஷுவலாக இருக்குமோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமே நல்லா ப்ரீமியம் லுக்காக இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா 2 பட்டனும் வரும். அதில் டாப்பில் இருக்க பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். ஸோ ஸ்க்ரீனுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பிரைட்னஸாக இருக்குது. நீங்கள் இப்போது ஒரு சம்மர் டைமில் இப்போ டே டைம்லலாம் வெளில வரீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். பிரைட்னஸ் லெவலுமே இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே கோழியோட ஃபோட்டோ தான் ஃபஸ்ட்டில் வருது. ஸோ இதில் 4 சைடுமே 4 ஆப்ஷன்ஸ் இப்போ ஃபஸ்ட்டு வரும். நம்ம இன்னும் மொபைலை கனெக்ட் பண்ணல. ஸோ கனெக்ட் பண்ணாமல் நம்ம பேசிக்காக பார்த்துடலாம். இப்போ நான் அகைன் அதை ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த மாதிரியே டைம் தெரியுது. இது ரெடிமேடாக உள்ளது. இந்த வால்பேப்பரை மாற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ப்ரீத்து, கேமு, இன்பில்டாகவே கேமும் உண்டு. அது இதில் ஒரு பெரிய ஆப்ஷனு. ஈஸியாக நம்ம ப்ளே பண்ணிக்க முடியுது. மொபைலை கனெக்ட் பண்ணால் கிடையாது. இப்போ நான் மொபைல் கனெக்ட் பண்ணாமல் தான் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்குறேன். அதே மாதிரி கேமராவோட ஷட்டர் இருக்குது. பட் ஆனால் அதில் என்ன ஒரு ஃபெயிலியர்னால் கேமரா ஷட்டர் அந்த மொபைல் இந்த வாட்சுக்குன்னு ஒரு ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்பில் வர போனோம்னா அதில் ஒரு கேமரா காமிக்குது. அந்த கேமராவை ஆன் பண்ணிட்டு இந்த ஷட்டரை யூஸ் பண்ணால் தான் ஒர்க் ஆகுது. நார்மலாக ஷட்டர் ஒர்க் ஆக மாட்டுது. ஸோ அதுதான் நான் கண்டுபிடிச்ச ஒரு ட்ராபேக்கு. அதே மாதிரி இன்னொரு ட்ராபேக் பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூஸாக நான் ப்ளூடூத் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு 4 to 5 டேஸ் வரைக்கும் வருது. மினிமமாக 4 டேஸ்க்கு மேலே தான் வருது. ஸோ பிராண்டட் வாட்ச்லேயுமே க்ளோஸ் டு 1 வீக்கு கிட்ட வரும். இதில் ஒரு 4 டேஸ் ஆர் 5 டேஸ் வருது. எனக்கு ஒன் டைம் நான் சார்ஜ் பண்ணப்போ 5 டேஸ் வந்துச்சு. இன்னொரு டைம் சார்ஜ் பண்ணப்போ 4 டேஸ் வந்துச்சு. பட் ஆனால் அந்த 4 டேஸ் வரப்போ நான் கண்டினியூஸாக நான் ஹெவியாக யூஸ் பண்ண டைமில் தான் பார்த்திங்கன்னா நான் எல்லா ஆப்புமே நான் எனேபிளில் தான் வச்சுருக்கேன் நோட்டிஃபிகேஷனுக்கு. ஸோ அதனால் ஒரு 4 டே எக்ஸ்ட்ரா கண்டினியூஸாக வந்துச்சு. நீங்கள் இன்கேஸ் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வாட்ஸ்அப்பு அதெல்லாம் வைக்காமல் காலிங்க்கு மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 டேஸ்லேருந்து 7 டேஸ் வரைக்கும் வர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கனெக்டே பண்ணாமல் நார்மலாக வாட்சாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டினியூஸாக சார்ஜ் வரும். ஸோ
இப்போ பார்த்திங்கன்னா பிரைட்னஸ் லெவல் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் இல்லை டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் இன்பில்டாகவே டார்ச்சும் இருக்குது. ஸோ டார்ச்னால் ஜஸ்ட்டு வந்து ஒயிட் லைட்டில் வந்து இது காமிக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அந்த டார்ச் ஆன் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃப்ளாஷ் ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் லைட்டில் தெரியும். ஸோ இன்கேஸ் எது எமர்ஜென்சி அப்படின்னா ஃபஸ்ட் லெவலாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி ஃபைன் மை மொபைலு எல்லா ஆப்ஷனுமே இதிலே இருக்குது. சைலண்டில் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்லீப் மானிட்டரிங் இருக்குது. அதே போல் பாட்டமில் இருக்க பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு வந்துடுது. அதில் பார்த்திங்கன்னா 60 ஸ்போர்ட்ஸ் மோடு அவைலபிளில் இருக்குது டேரெக்டாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நம்ம தெரிஞ்ச கேம் எல்லாமே வந்து அவைலபிளில் இருக்குது. இதுக்கு முன்னாடி மாடலில் பார்த்திங்கன்னா அரௌண்ட் 28 அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து நிறையா அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஆப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி QR வரும். நம்ம மொபைலில் ஜஸ்ட்டு QR இதில் ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மொபைலுக்கான ஆப் வந்து வந்துடும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா வந்து DA ஃபிட்னு இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த ஆப்பு. இது பார்த்திங்கன்னா வந்து MAலாம் நம்ம கம்பேர் பண்ணுறப்போ இது நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இதோட MBயை பார்த்திங்க அப்படின்னா வந்து அரௌண்ட் 9 MB கிட்ட தான் இருக்குது. இப்போது MIலாம் பார்த்திங்கன்னா அரௌண்டு 30 கிட்ட இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஈஸி ஃபீச்சர் எது தேவையோ அது மட்டும் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதோட ட்ராபேக்காகவே நிறைய பேர் பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் எழுதியிருக்காங்க இதில் வந்து நிறையா ஃபீச்சர்ஸ் இல்லை அப்படின்ட்டு. ஸோ மோஸ்ட்லி வந்து நமக்கு தேவைப்படுறது எல்லாமே நல்லாயிருக்கு. அதே மாதிரி வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த ஆப் வந்து கம்மி MBயில் இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ முக்கியமான ஃபீச்சர்ஸ் இதில் நீங்கள் கொடுக்குற 1800 ரூபாய்க்கு அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து கொடுக்குற ரேட்டுக்கு ஒர்த்தாக தான் எனக்கு தெரியுது. அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் இது வந்து IP68 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு தாங்கும். நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நார்மலாக வந்து ஸ்விம்மிங் ஃபீச்சருமே வந்து அவைலபிள் தான் இருக்குது ஸ்போர்ட்ஸ் மோடில். ஸோ நீங்கள் வேணால் அதையும் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்திங்கன்னா நான் மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இதில் ப்ளூடூத் காலிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இதில் ப்ளூடூத் காலிங் தான். ஸோ நீங்கள் இப்போ மொபைலில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு இந்த ஷட்டரை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒர்க் ஆகாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆப்பில் வந்து கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் நம்ம மொபைலில். ஸோ அதில் போய்ட்டு அந்த கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த ஷட்டரை யூஸ் பண்ணால் தான் ஷட்டர் ஆகும். அப்படி இல்லை நார்மலான கேமராவில் வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா ஆகாது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலிங் இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா டயல் பேடை ஓப்பன் பண்ணுறேன். ஃபோனுக்கு போய்ட்டு டயல் பேடை கிளிக் பண்ணி சும்மா ஒரு நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு காலிங் கொடுக்குறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் காலிங்கை ப்ரெஸ் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த காலிங் போயிடுது. ஸோ ரெஸ்பான்ஸிவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கிறது நல்லாயிருக்கு. அதே மாதிரி குவாலிட்டியுமே பார்த்திங்கன்னா இன் அண்ட் அவுட் குவாலிட்டி. நீங்கள் பேசுகிறதா இருக்கட்டும் இல்லை உங்களுக்கு கேட்குறதா இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கான்டாக்டை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து எந்தெந்த கான்டாக்ட்லாம் இதில் தெரியணுமோ அந்த கான்டாக்டை வந்து நீங்கள் அந்த ஆப் மூலியமாக வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். மோஸ்ட்லி வந்து பழைய மொபைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லா கான்டாக்ட்டுமே வந்துடும். அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் எந்தெந்த கான்டாக்ட்லாம் வேணுமோ அதை நீங்கள் மொபைலில் ஆப் உள்ளார போயிட்டு நீங்கள் வந்து கான்டாக்டை இம்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மொபைலில் தெரியும். அப்படி இம்போர்ட் பண்ணாத கான்டாக்ட்லேருந்து காலிங் வந்துச்சு அப்படின்னா நம்பர் மட்டும் தெரியும். ஸோ அடுத்த ஆப்ஷன் பார்த்திங்க அப்படின்னா வந்து AI வாய்ஸு. இந்த AI வாய்ஸ்னால் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் இந்த கூகுள் அசிஸ்டண்ட்டில் நம்ம மொபைலை பக்கத்தில் வச்சுட்டு சொல்லுவோம். அதை வந்து நம்ம இந்த வாட்ச்லேயே சொல்லிடலாம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் ப்ளூடூத் காலிங் இருக்கிறதுனால ப்ளூடூத் வழியாகவே இந்த மைக் மூலியமாக நம்ம பேசுகிறது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ப்ளே ரிலாக்ஸிங் மியூசிக்னு சொன்னேன். அது ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து டைப் ஆகிட்டு ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சர்ச் வந்து வருது. ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து இந்த கூகுள் அசிஸ்டன்ட் மூலியமாக இந்த வாட்சில் சொன்னாலே போதும். மொபைல் பக்கத்தில் இருக்கணும்னு தேவை கிடையாது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபீச்சர் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இவங்க கொண்டு வந்திருக்குது. இவங்க அதே போல் இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேயே வந்து அலெக்ஸாவை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ இது கூகுள் அசிஸ்டண்ட்டோட அலெக்ஸா வந்து நிறையா கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதனால் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து மோஸ்ட்லி நம்ம எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஃபோனு, ஸ்லீப்பு, ஹார்ட் ரேட்டு, இதில் அதே மாதிரி SpO2 இருக்குது, ஸ்லீப் மானிட்டரிங் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்குது, கேமரா ஷட்டர் இருக்குது, மியூசிக் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ இது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஆப்பை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான ஆப்பாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சார்ஜிங் தெரியும். அதே மாதிரி வாட்ச் ஃபேஸஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து MIலலாம் வந்து வாட்ச் ஃபேஸ் இப்போ ஏதாவது ஒரு ஃபேஸை மாற்றுறீங்க அப்படின்னா அது வந்து சிங்கிங்லேயே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு நார்மலான ஒரு இன்பில்டாக கொடுத்துருக்க ஃபேஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கே அது வந்து அப்படிலாம் மினிமமாக ஒரு 2 மினிட்ஸாவது எடுக்கும். பட் ஆனால் இதில் அப்படி கிடையாது. வித்தின் கிளிக்லேயே இது வந்து எடுக்குது. இது வந்து ஃபோட்டோ கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கிற வால்பேப்பருக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்குது. மற்றபடி இது எல்லா வாட்ச் ஃபேஸுமே இன்பில்டாக இருக்கிறத எதை சூஸ் பண்ணாலும் வித்தின் செகண்டில் அதில் வந்து உடனே ரிஃப்ளெக்ட் ஆகிடுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேஞ்ச் பண்ணினோம். இப்போ இது உடனே மாறிட்டு. ஸோ இப்போ அதே மாதிரி நான் இப்போ நெக்ஸ்ட் ஒன்று கிளிக் பண்ணுறேன். அங்கே பாருங்கள். ஸோ வித்தின் செகண்ட்லேயே இது சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அதுதான் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ இது MI மாதிரிலாம் வந்து டைம் எடுக்காமல் இது சேஞ்ச் ஆகிறது இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இதிலே இவ்வளோ ஸ்பீடாக கொண்டு வந்திருக்குது. இதில் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆப் நல்லாயிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மேனேஜ் பண்ணிக்கிறது, அலாரம் வச்சுக்கிறது, ஷட்டருக்கு நான் சொன்னேன் அந்த இருக்குது பாருங்கள் தேர்ட் ஆப்ஷன். அதை கொடுத்தீங்கன்னா கேமரா ஆன் ஆகிடும். ஸோ அந்த கேமரா வச்சுக்கிட்டு நீங்கள் வாட்சில் இருக்க ஷட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எதுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணுங்கிறத ஆன் பண்ணிக்கிறது.
ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த கான்டாக்ட்டு, வாட்ஸ்அப்பு, இந்த மெசேஜு இதுக்கெலாம் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டருக்கு அப்படிலாம் வச்சோம்னா ஒரு போஸ்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் அதில் வரது எல்லாமே வந்து இதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நமக்கு வந்து சார்ஜுமே அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பே தேவையில்லைனா கூட ஆஃப் பண்ணி வச்சுங்க, இன்னுமே சார்ஜ் நல்லா நிற்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் அதே பார்த்திங்கன்னா ட்ராப் டவுன் மெனுலேயே பார்த்திங்கன்னா வந்து பிரைட்னஸ்ஸு, சைலண்ட் மோடு எல்லாத்தையுமே இதில் எனேபிள் பண்ணிக்க முடியும். ஸோ மோஸ்ட்லி வந்து இது வந்து கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒரு ரியலி ஒர்த்தான ப்ராடக்டாக தான் எனக்கு தெரியுது. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை.